गुड मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू मैथ्स क्लास लास्ट वीक नंब मेजरमेंट्स रिविशन पातम टेस्ट एलिए ना सर इंबर न्यू टापिक पाकल दट इज जामेट्री जामेट्री सिक्स ना पढ़ी अगर नम्बर रीकॉल पड़ना ओके फर्स्ट टापिक इज लाइन ए लाइन इज स्ट्रेट लाइन ए लाइन इज स्ट्रेट अंड कंटिन्यूस इन बोथ डायरेक्शन और लाइन वो स्ट्रेटापोल अब कंटिन्यूस इन बोथ डायरेक्शन लाइन को वो एंड कईन डस नॉट हैव द एंड सर लाइन एपड़ी फॉर्म आना इट फॉर्म्स फ्रॉम द पॉइंट पॉइंटना इतना पॉइंट अब ना पड़े पॉइंट पक पॉइंट वेपोल पॉइंट पक ना वे वैसे डिस्टेंस वह दूरम सो डिस्टेंस बिटवीन द टू पॉइंट्स डिक्रीस आगोद और लाइन फॉर्म आगे सर और लाइन वो पॉइंटल लाइन इज ए कलेक्शन ऑफ पॉइंट्स सर लाइन को वो एंडे अब इन पासस थ्रू द पॉइंट ए अंड बी अनाता ना एबीन एपी डिनोट पड़ो इट इज डिनोटेड बाय एबी लाइन सर इप्डी लाइन डिनोट पड़वा ओके टॉपिक वो लाइन सेगमेंट लाइन सेगमेंट अब लाइन सेगमेंट इज पार्ट ऑफ लाइन अंड इट हैज टू एंड पॉइंट्स सर लाइन को वो एंड लाइन सेगमेंट वो एंड सर लाइन सेगमेंटना लाइन और सीए पी अलग परिये पे ना नम्बर लाइन सेगमेंट सर पाती इट हैज टू एंड लाइन सेगमेंट के एंड अदपोल इतक मेजरमेंट नम्बर अलव नम्बा सर एल बी वो एव्लो दूर अब नम्बा मेजरमेंट अब मेजरमेंट सल कारण नम्बर इतना लाइन सेगमेंट सर लाइन सेगमेंटान विच इज ए पार्ट ऑफ लाइन अंड इट हैज टू एंड अंड इज डिनोटेड बाय एबी एबी लाइन सेगमेंट सर इंबर एबी की मेल और कोड पड़ो सर को तुंड सर इतक तमिल वो को तमिल वो कोट तुंडा सर पाती एबी लाइन वो इोल ना डिनोट पड़े एबी लाइन सेगमेंट ना इोल डिनोट पड़े नेक्स्ट रे ए रे इज नथिंग बट इन द रे इट हैज ओनली द स्टार्टिंग पॉइंट अंड नो एंड पॉइंट इन रे वो ए और स्टार्टिंग पॉइंट सर इतक वो एंड सैड एंड इन सैड एंड पेर दान रे सर सो इट इज डिनोटेड बाय इट इज डिनोटेड बाय एबी रे सर रे वाद विच हैज ओनली द स्टार्टिंग पॉइंट अंड नो एंड पॉइंट and it will pass through the point B so we have to denote it as AB ray students you already know about the parallel lines thirumba na oru thara solran parallel lines na enadhu two lines does not meet rendu line me ondre ondre meet panikadhu apdi irundhadana adu parallel lines and also the distance between the parallel lines are equal adhavadhu இந்த ரெண்டு லைனுக்கு இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸ் வந்து 5 சென்டிமீட்டர் அப்படினா இங்கேயும் 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும் சரிங்களா சோ இது போல டிராவல் ஆச்சுனா அதற்கு பெயர் என்னது parallel lines ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லலாம் ட்ரெயின் ட்ராக் சொல்லலாம் அந்த எட்ஜஸ் ஆஃப் தி புக் எட்ஜஸ்னா அது சைடு ஆஃப் தி புக் சோ இதெல்லாம் நம்ம parallel lines க்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம் சரிங்களா சோ இந்த parallel lines எப்படி டினோட் பண்ணுவாங்கனா इन पेर वो एल वन लाइन पे एल टू देयरफॉर इट इज डिनोटेड बाय
L1 parallel to L2, சரிங்களா? Now, intersecting lines, when two lines meet at one point, that is O, then the two lines are said to be intersecting lines, சரிங்களா? ரெண்டு லைன் ஒன்றே ஒன்று ஒரே புள்ளியில் மீட் பண்ணால் அந்த புள்ளிக்கு பெயர் என்னென்னா பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன், பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன். அதே போல் அந்த லைனுக்கு பேர் என்னென்னா இன்டர்செக்டிங் லைன்ஸ், நான் லைன்ஸு இன்டர்செக்டிங் லைன். ஹியர் எல் ஒன் அண்டு எல் டூ ஆர் இன்டர்செக்டிங் லைன்ஸ், இன்டர்செக்டிங் லைன்ஸ், சரிங்களா? ஸோ ஒரு ரெண்டு லைன் வந்து ஒரே புள்ளியில் மீட் பண்ணால் அந்த லைன்ஸுக்கு பேர் வந்து இன்டர்செக்டிங் லைன்ஸ், அந்த மீட் பண்ணுற அந்த பாயிண்ட்டுக்கு பேர் வந்து பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன், சரிங்களா? த நெக்ஸ்ட் டாபிக் இஸ் கொலினியர் பாயிண்ட்ஸ் அண்டு நான் கொலினியர் பாயிண்ட்ஸ். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சீ திஸ் டயக்ராம்ஸ். இந்த டயக்ராமில் பாருங்கள், விச் ஹேவிங் திஸ் லைன் கண்டென்ஸ் த்ரீ பாயிண்ட்ஸ். இந்த லைனில் மூணு பாயிண்ட் ஏபிசின்னு இருக்குது. அண்ட் ஆல்சோ இட் லைஸ் ஆன் எ சேம் ஸ்ட்ரைட் லைன். இது மூணுமே ஒரே ஸ்ட்ரைட் லைனில் அமைந்திருக்கு, சரிங்களா? இப்போ இன்னொன்று பாருங்கள், அடுத்த டயக்ராம் பாருங்கள். இந்த ஏபிசி பாயிண்ட் வந்து இந்த ஸ்ட்ரைட் லைன்லேயே அமையலை. சாரி, ஒரு நிமிஷம். இந்த டயக்ராமில் பாருங்கள், ஏபி தனியாக அமைஞ்சிருக்கு, சி வந்து தனியாக அமைஞ்சிருக்கு. விச் டஸ் நாட் லைஸ் ஆன் ஏ சேம் ஸ்ட்ரைட் லைன். ஒரே சேம் ஸ்ட்ரைட் லைனில் இந்த பாயிண்ட்ஸ் லை ஆகலை, ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் ஸ்ட்ரைட் லைனில் லையாக இருக்குது. அதாவது ஏசி மட்டும் தான் ஸ்ட்ரைட் லைனில் லையாக இருக்குது, ஆனால் பி வந்து ஸ்ட்ரைட் லைனில் லை ஆகலை, புரியுதுங்களா? ஸோ இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, த்ரீ ஆர் மோர் பாயிண்ட்ஸ் லைஸ் ஆன் ஏ சேம் ஸ்ட்ரைட் லைன், தென் இட் இஸ் நோன் ஆஸ் கொலினியர் பாயிண்ட்ஸ், சரிங்களா? மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாயிண்ட்ஸ் ஒரே ஒரு கோடில் அமைந்தால் அதை வந்து நம்ம சொல்லலாம் கொலினியர் பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம். அப்படி மூணுமே, மூணுத்தில் எதனா ஒன்று கூட ஸ்ட்ரைட் லைனில் அமையலைன்னா அதை வந்து நான் கொலினியர்னு சொல்லலாம், சரிங்களா? புரியுதுங்களா இல்லையா? இப்போ இந்த டயக்ராம் பாருங்கள், இது வந்து நான் கொலினியர். அதே போல் இதுவும் நான் கொலினியர். ஏன் நான் கொலினியர்? இந்த ஏபி மட்டும்தான் ஸ்ட்ரைட் லைனில் அமையுது, இன்னொன்று வந்து வேற எங்கேயே மூவ் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ மூணு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுங்க, அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ ஏபிசி, இப்போ இதுக்கு நான் ஒரு கோடு போடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஏபிசி இது வந்து எந்த டைரெக்ஷன் வேணாலும் இருக்கலாம், பட் ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரைட் லைனில் அமையணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த இந்த டைரெக்ஷனில் இருக்குது, பட் ஆனால் இந்த மூணு பாயிண்ட்டையும் நான் ஒரு ஸ்ட்ரைட் லைனில் ஒரு கோடு போடுறேன், அந்த மூணு பாயிண்ட்டும் ஒரே ஸ்ட்ரைட் லைனில் டச் ஆகுது. அதனால் இதை வந்து என்ன சொல்லலாம், ஒரு கொலினியர் பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், வேறு ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் இருக்குது ஸ்ட்ரைட் லைனில், ஒரு பாயிண்ட்டு ஸ்ட்ரைட் லைனில் அமையலை. ஸோ அதனால் இது நான் கொலினியர், சரிங்களா? ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கொலினியர்னா என்னென்னா, கொலினியர் பாயிண்ட்ஸ்னா என்னென்னா, த்ரீ ஆர் மோர் பாயிண்ட்ஸ் லை ஆன் ஏ சேம் ஸ்ட்ரைட் லைன், புரியுதுங்களா? அப்படி இருந்ததுனா அது கொலினியர், அப்படி இல்லைனா அது நான் கொலினியர். நெக்ஸ்ட் டாபிக் இஸ் கன்கரண்ட் லைன்ஸ். கன்கரண்ட் லைன்ஸ் நத்திங் பட், அதாவது என்னென்னா, த்ரீ லைன்ஸ் மீட் அட் ஒன் பாயிண்ட். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோன்னா, டூ லைன்ஸ் மீட் அட் ஒன் பாயிண்ட் அப்படின்னா என்னென்னா இன்டர்செக்டிங் லைன்ஸ்னு சொல்லலாம். இப்போ த்ரீ ஆர் மோர் லைன்ஸ் இன்டர்செக்டிங் அட் ஒன் பாயிண்ட் இஸ் நோன் ஆஸ் கன்கரண்ட் லைன்ஸ், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இது ஒரு லைன் எல் ஒன் வச்சுங்க, இன்னொரு லைன் இது எல் டூன்னு வச்சுங்க, அதே போல் இன்னொரு லைன் இதை எல் த்ரீன்னு வச்சுங்க, சரிங்களா? ஸோ இந்த த்ரீ லைன்ஸ் எல் ஒன், எல் டூ, எல் த்ரீ மீட் அட் ஒன் பாயிண்ட், இது மூணுமே ஒரே புள்ளியில் மீட் ஆகுது. அந்த மீட் ஆகிற அந்த புள்ளிக்கு பெயர் வந்து நான் ஓன்னு தரேன், சரிங்களா? புரியுதுங்களா இல்லையா? மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட லைன் வந்து ஒரே புள்ளியில் மீட் ஆனால் அதற்கு பெயர் வந்து கன்கரண்ட் லைன்ஸ். ஹியர் எல் ஒன், எல் டூ, எல் த்ரீ ஆர் கன்கரண்ட் லைன்ஸ். அந்த பாயிண்ட் ஓ இஸ் நோன் ஆஸ்
பாயிண்ட் ஆஃப் கன்கரன்சி, பாயிண்ட் ஆஃப் கன்கரன்சி. ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ், யூ ஆல்ரெடி நோ அபவுட் த இன்டர்செக்டிங் லைன்ஸ். இன்டர்செக்டிங் லைன்ஸ்னால் அது டூ லைன்ஸ் பாசஸ் அட் ஒன் பாயிண்ட், ரெண்டு லைனுக்கும் ஒரு புள்ளியில் ரெண்டு லைனும் ஒரே புள்ளியில் மீட் ஆனால் அதுக்கு பேர் வந்து இன்டர்செக்டிங் லைன்ஸ்னு சொன்னேன். அந்த இன்டர்செக்டிங் லைன்லேருந்து தான் நான் இதை சொல்ல போகிறேன். என்னென்னா ரெண்டு லைன் வந்து ஒரே புள்ளியில் மீட் ஆகுது, ஹியர் எல் ஒன் எல் டூ, இந்த ரெண்டுமே ஒரு புள்ளியில் மீட் ஆகுது, அதுக்கு பேர் ஓன்னு நான் தரேன். சரிங்களா, இப்போ இட் ஃபார்ம்ஸ் அண்ட் ஆங்கிள், இட் ஃபார்ம்ஸ் அண்ட் ஃபோர் ஆங்கிள்ஸ், நாலு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. சரிங்களா, இதை நான் இதை மட்டும் எடுத்துக்கிறேன், இந்த சைடு மட்டும் இந்த போர்ஷன் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆங்கிள் எல் ஒன், இந்த எல் ஒன் எல் டூ இன்டர்செக்ட் ஆகும்போது 90 டிகிரி ஃபார்ம் ஆகுது. அப்படி 90 டிகிரி ஃபார்ம் ஆச்சுன்னா அதற்கு பெயர் பெர்பெண்டிகுலர் லைன்ஸ். புரியுதுங்களா இல்லைங்களா? அதாவது ரெண்டு லைன் இன்டர்செக்ட் ஆகும்போது 90 டிகிரி ஃபார்ம் ஆனால் அந்த லைன்ஸ் பெயர் என்னது? பெர்பெண்டிகுலர் லைன்ஸ். புரியுதுங்களா இல்லையா? ஹியர் எல் ஒன் அண்ட் எல் டூ ஆர் பெர்பெண்டிகுலர். ஸோ இதை நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம் அப்படின்னா, எல் ஒன் இஸ் பெர்பெண்டிகுலர் டு எல் டூ. ஓகேங்களா? ஸோ இதுதான் பெர்பெண்டிகுலர். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஆங்கிள்ஸ். ஸோ ஆங்கிள்ஸ் இஸ் நத்திங் பட் when two rays are originated from same point then angles are formed. அதாவது என்னென்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் ரேஸ் நான் அது இட்ஸ் ஹேவிங் த ஸ்டார்டிங் பாயிண்ட் அண்டு டஸ் நாட் ஹேவிங் த என் பாயிண்ட். ரேஸ் நான் அது ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும், ஒரே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும், ஒரு பக்கத்துக்கு எண்டு பாயிண்ட் இருக்காது. பட் இட் பாசஸ் த்ரூ த பாயிண்ட் பி அண்ட் பாசஸ் த்ரூ த பாயிண்ட் ஓ. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரே இந்த ரெண்டு ரே இருக்கு இல்லையா, ஓஏ ஒரு ரே, ஓபி ஒரு ரே. இந்த ரெண்டு ரேக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னது? ஓ. அப்படி ரெண்டு ரேக்கும் ஒரே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருந்ததுன்னா தென் ஆங்கிள்ஸ் ஆர் ஃபார்ம்டு. இதை தான் நம்ம ஆங்கிள்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நம்ம டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் இஸ் அக்யூட் ஆங்கிள். அக்யூட் ஆங்கிள் இஸ் நத்திங் பட் த ஆங்கிள் லெஸ் தென் 90 டிகிரி. The measure of angle less than 90 degree is known as acute angle. ஓகேங்களா? அடுத்தது வந்து ரைட் ஆங்கிள். ரைட் ஆங்கிள்னா என்னென்னா ஆங்கிள் எக்ஸாக்ட்லி 90 டிகிரி, த மெஷர் ஆஃப் ஆங்கிள் எக்ஸாக்ட்லி 90 டிகிரியாக இருந்ததுன்னா அதற்கு பெயர் வந்து ரைட் ஆங்கிள். சரிங்களா? ஸோ அந்த டயக்ராம் வந்து இது போல தான் இருக்கும். த நெக்ஸ்ட் ஒன் இஸ் அப்டியூஸ் ஆங்கிள். அப்டியூஸ் ஆங்கிள்னா என்னது? ஆங்கிள் அபோவ் 90 டிகிரி, த மெஷர் ஆஃப் ஆங்கிள் அபோவ் 90 டிகிரி இஸ் நோன் அஸ் அப்டியூஸ் ஆங்கிள். சரிங்களா? அடுத்தது ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் இஸ் நத்திங் பட் த மெஷர் ஆஃப் ஆங்கிள் எக்ஸாக்ட்லி 180 டிகிரி, த மெஷர் ஆஃப் ஆங்கிள் எக்ஸாக்ட்லி 180 டிகிரி இஸ் நோன் அஸ் ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். அடுத்தது ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள். ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள் இஸ் நத்திங் பட் மோர் தென் 180 டிகிரி. சரிங்களா? மோர் தென் 180 டிகிரியாக இருந்ததுன்னா அந்த ஆங்கிளுக்கு பேர் வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருக்குற ஆங்கிள்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஹேண்ட் மூலயமா நான் காட்டுறேன். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் நம்ம என்ன பார்த்தோம்? அக்யூட் ஆங்கிள். அக்யூட் ஆங்கிள்னா என்னது? விச் இஸ் லெஸ் தென் 90 டிகிரி. லெஸ் தென் 90 டிகிரினா இதுதான். சரிங்களா? அடுத்தது என்ன பார்த்தோம்? ரைட் ஆங்கிள். ரைட் ஆங்கிள் இஸ் நத்திங் பட் திஸ். ஓகேங்களா? அடுத்தது என்ன பார்த்தோம்? அப்டியூஸ் ஆங்கிள். அப்டியூஸ் ஆங்கிள்னால் அது விச் இஸ் கிரேட்டர் தென் 90 டிகிரி. கிரேட்டர் தென் 90 டிகிரியா? ஓகேங்களா? அடுத்தது ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்னால் அது எக்ஸாக்ட்லி இஸ் ஈக்குவல் டு த 180 டிகிரி. இதுதான் ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். அடுத்தது ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள்னால் அது மோர் தென் 180 டிகிரி. நெக்ஸ்ட் டாபிக் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். ஸோ ஆங்கிள்ஸ், டூ ஆங்கிள்ஸ் விச் ஹாவ் common vertex and a common arm whose interiors do not overlap are called adjacent angles. இப்போ ரெண்டு ஆங்கிள் இருக்கு,
ஃபார் எக்ஸாம்பிள், ஏஓபி அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது, சரிங்களா? இதில் ஓபி, இப்போ இது ஒரு காமன் பாயிண்ட்னு எடுத்துக்கோம், சரிங்களா? இப்போ ஓலேருந்து ஒரு ரே பாஸ் ஆகுது, தட் இஸ் ஓபி. அதே போல் ஓலேருந்து இன்னொரு ரே பாஸ் ஆகுது, தட் இஸ் ஓசி, ஓகேங்களா? அப்போ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளையும் நம்ம அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஏஓபி அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது, அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் மூணு ரே பாஸ் ஆகுது, தட் இஸ் ஓபி ஒரு ரே, ஓசி ஒரு ரே, அண்டு ஓஏ ஒரு ரே, ஓகேங்களா? இந்த மூணுத்துக்குமே காமன் ஸ்டார்டிங் பாயிண்ட் எது? இதுதான், ஓகேங்களா? இந்த காமன் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இருக்கு இல்லையா, இதிலேருந்து ரெண்டு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. இது ஒரு ஆங்கிள், தட் இஸ் பிஓசி, பிஓசி அப்படின்னு சொல்லலாம், அல்லது சிஓபின்னு சொல்லலாம், ஓகேங்களா? இந்த பிஓசியும் சிஓபி இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆங்கிள் என்னது? இதுதான் காமன் ஆர்ம். காமன் ஆர்ம்னு என்னது? இது ரெண்டுத்துக்கு பொதுவாக இருக்கிற ஆர்ம். இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கு இல்லையா, ஏஓசிக்கும் சிஓபிக்கும் காமனாக இருக்கிற ஆர்ம் தான் இது. இது ஓசி தான் காமன் ஆர்ம், ஓகேங்களா? ஸோ இதற்கு இந்த காமன் ஆர்முக்கு எய்தர் சைடில் இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்லுவோம், அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்போ பிஓசி அதனுடைய அட்ஜசன்ட் ஆங்கிள் எது? ஏஓசி, ஏஓசி ஆர் சிஓஏ, சரிங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். ஓ தான் காமன் பாயிண்ட்டு, தென் ஓடி ஓசி ஓபி ஓஏ ஆர் த ரேஸ், சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏஓசியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், ஆங்கிள் ஏஓசியை எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ ஏஓசியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஏஓசியை எடுத்துக்கிறேன். இந்த ஆங்கிள் ஏஓசியில் எதெல்லாம் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்? ஏஓசிக்கு காமனாக என்ன இருக்குது? ஏஓசிக்கு காமனாக காமன் ஆம்னது ஓபி தான் காமன் ஆம். ஓபி இஸ் த காமன் ஆம். ஸோ அந்த காமன் ஆம்க்கு எய்தர் சைட்ஸில் என்னென்ன ஆங்கிள்ஸ் இருக்குது? பிஓசி இருக்குது, அண்டு தென் பிஓஏ இருக்குது. பிஓ ஆங்கிள் பிஓசி அண்டு மெஷர் ஆஃப் ஆங்கிள் பிஓஏ. ஸோ அந்த காமன் ஆம்க்கு எய்தர் சைட்ஸில் என்னென்ன ஆங்கிள் இருக்குன்னா பிஓசிஏ இருக்கா அண்டு பிஓஏ இருக்குது. அப்போ அந்த ரெண்டு ஆங்கிள்ஸையும் நம்ம என்ன சொல்லலாம், அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது பாருங்கள். நான் இப்போ எதை எடுத்துக்கிறேன்னா பிஓடியை எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன். பிஓடியில் காமன் ஆம் எது சொல்லலாம்? ஓசியை காமன் ஆம்னு சொல்லலாமா, சரிங்களா? அப்போ ஓசி காமன் ஆம்னா எய்தர் சைடில் இருக்கிற ஆங்கிள்ஸ் என்னது? மெஷர் ஆஃப் ஆங்கிள் பிஓசி, பிஓசியும் அண்ட் தென் சிஓடியும் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஏஓசி இஸ் எ ஸ்ட்ரெயிட் லைன். இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் ஓ இஸ் எ வேர்டெக்ஸ். இந்த வேர்டெக்ஸ் இதுலேருந்து ஒரு ரே பாஸ் ஆகுது, தட் இஸ் ஓபி. அப்படி பாஸ் ஆகிறப்ப இந்த ஓஏ ஏஓசி என்ற ஆங்கிளை வந்து ஓபி என்பது வந்து ஒரு காமன் ஆர்ம், சரிங்களா? இந்த காமன் ஆர்முக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஆங்கிள்ஸ் தான் நான் என்ன சொல்கிறேன், அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் சொல்கிறேன். அப்போ ஏஓபியும் பிஓசியும் ஒரு அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸா? இப்போ நான் இதிலேருந்து நான் சொல்ல வரேன்னா, இந்த அட்ஜசன்ட் இந்த சம் ஆஃப் த அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் ஆட் பண்ணால் வி கெட் ஒன் ஸ்ட்ரெயிட் லைன். அதாவது ஏஓபியையும் பிஓசியையும் ஆட் பண்ணால் ஐ கெட் ஏஓசி, அப்படி தானே? இந்த ஆங்கிளையும் இந்த ஆங்கிளையும் ஆட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது? ஏஓசி என்ற ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்குது. ஸோ அதனால் இந்த ஏஓபியையும்
बीओसी नान लीनियर पेर लीनियर पेर इज नथिंग बट नम्बर सप्लीमेंटरी एंगल्स पाता सप्लीमेंटरी एंगल्सन द सम ऑफ द टू एंगल्स 180 डिग्री वंदा अंत रे आंगल्स नम्बर सप्लीमेंटरी एंगल्स अदपोल इं एओबी बीओसी आड पना आई गेट वन स्ट्रेट लाइन सर स्ट्रेट एंगल फॉर्म आगे अब स्ट्रेट एंगल फॉर्म आचना पेर वो लीनियर पेर ओके रे ना और लीनियर पेर एओबी बीओसी ओके एक्साम्पल वन फ्रॉम द फिगर फाइंड एओसी फाइंड एओसी फाइंड द मेजर ऑफ एंगल एओसी सो एओसी एंगे मोदी डायग्राम पारें ए इंगे ओ इंगे सी इंगे एओसीन द एडिशन ऑफ द एडजस्टेड एंगल्स एंगल्स एल्लाते ऐड पड़ा एओसी कड़ेगा अदावद एओबी बीओसी ऐड पड़ा वी गेट एओसी ओके फ्रॉम डायग्राम सॉल्यूशन मेजर ऑफ एंगल एओसी इज इक्वल टू एओसी अब मत आंगल आंगल आड पड़ा नम्बर एओसी कड़चरों दट इज एओबी प्लस मेजर ऑफ एंगल बीओसी सो नाउ राइट द मेजर्स सो एओबी आंगल 51 डिग्री प्लस बीओसी आंगल 46 डिग्री ओके रेडी आड पड़ेंगे 51 प्लस 46 1 प्लस 6 7 5 प्लस 4 9 सो 97 डिग्री therefore the measure of angle AOC equal to 97 degree example 2 which pair of adjacent angles are linear pair ना ஆல்ரெடி சொல்லிருக்கேன் லீனியர் பேர்னா அது அந்த அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் ஆட் பண்ணா 180 டிகிரி இருக்கணும் அப்படி 180 டிகிரி இருந்துச்சுன்னா அந்த பேர் வந்து நம்ம ஒரு லீனியர் பேர்னு சொல்லலாம் 180 டிகிரி வரலனா விச் இஸ் நாட் ஏ லீனியர் பேர் ஓகேங்களா இங்கே பாருங்க 89 ப்ளஸ் இப்போ 89 டிகிரி அண்ட் 91 டிகிரி கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு ஆங்கிளையும் நம்ம அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னு சொல்கிறாங்க ஓகேங்களா அதே போல் இது லீனியர் பேரான்னு கேட்குறாங்க இப்போ லீனியர் பேர்னா அது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம் 89 ப்ளஸ் 91 டிகிரி விச் இஸ் என்னது 180 டிகிரி அப்போ 180 டிகிரி வருதா அப்போ இது வந்து என்ன சொல்லலாம் ஒரு லீனியர் பேர்னு சொல்லலாம் 180 டிகிரி வரத்தால் இது ஒரு லீனியர் பேர் இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்கள் 105 ப்ளஸ் 65 ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் டென்னு ரிமைனிங் ஒன் ஒன் ப்ளஸ் சிக்ஸ் செவன் ஸோ 170 அப்போ 105 plus 65 is equal to 170 which is not equal to 180 okayla appa these are not linear pairs seringla rendu angles add panna exactly 180 degree vanda adu linear pair ரெண்டு ஆங்கிள்ஸ் ஆட் பண்ணால் 180 தவிர்த்து வேறு எதனா வந்தால் அது லீனியர் பேர் அந்த நம்பர்ஸ் வச்சு நம்ம லீனியர் பேர் ஃபார்ம் பண்ண முடியாது ஓகேங்களா இந்த பாருங்கள் 170 வருது இட்ஸ் இஸ் நாட் ஈக்குவல் டு 180 அதனால் திஸ் ஆர் நாட் லீனியர் பேர் டூ ஆங்கிள்ஸ் ஆர் இன் த ரேஷியோ 3:2 இஃப் தே ஆர் லீனியர் பேர்ஸ் ஃபைண்ட் தெம் ரெண்டு ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ரெண்டு ஆங்கிள்ஸையும் லீனியர் பேர்னு சொல்கிறாங்க அப்போ அந்த ரெண்டு ஆங்கிள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க ஓகேங்க ஓகே இப்போ கிவன் டூ ஆங்கிள்ஸ் ஆர் த்ரீ எக்ஸ் அண்டு டூ எக்ஸ்னு எடுத்துக்கலாம் ஏன்னா இது ரேஷியோ ஃபார்மில் இருக்கு இல்லையா 3:2 அதனால் இது 3x எடுத்துக்கிறோம் இதை 2x எடுத்துக்கிறோம் given that அந்த ரெண்டு ஆங்கிளையும் என்ன சொல்கிறாங்க லீனியர் பேர்னு சொல்கிறாங்க லீனியர் பேர்னா என்னது
அந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் வி கெட் 180 டிகிரி சின்ஸ் லீனியர் பேர். இது போல் போட்டால் அதுக்கு பெயர் வந்துனது சின்ஸ். சின்ஸ் அந்த டூ ஆங்கிள்ஸ் ஆர் லீனியர் பேர், தேர் ஃபோர் த சம் ஆஃப் த டூ ஆங்கிள் இஸ் 180 டிகிரி. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே லைக் டேர்ம்ஸாக 3x ப்ளஸ் 2x. ஸோ அப்போ நம்ம இந்த நம்பர்ஸை மட்டும் ஆட் பண்ணாங்க, 3 + 2 = 5 அண்ட் புட் த காமன் வேரியபிள் 5x = 180 டிகிரி. ஸோ இப்போ இந்த ஃபைவும் எக்ஸும் மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, அப்போ இந்த ஃபைவ் வந்ததுனால வரும்போது என்ன ஆகிடும், டிவைடில் போயிடும். ஸோ x = 180/5. ஸோ ஹவு மெனி டைம்ஸ், 1 டைம், 3 5s = 15, ரிமைண்டர் 3 = 30, 6 5s = 30. ஸோ x = 36. சரிங்களா? Therefore, the two angles, first one on the other, 3x. 3x on another, 3 × 36. So, 3 × 36, multiply pannunga. 3 6s = 18, 3 3s = 9, 9 + 1 = 10, 108. So, 108 degree. At the 2x, 2x on another, 2 × 36. தட் இஸ் 72. ஸோ 180 72 ஆட் பண்ணி பாருங்கள், 0. ஸோ கரெக்ட், 180 வருது. அப்போ நம்ம அவர் ஆன்சர் இஸ் கரெக்ட். தேர் ஃபோர் த டூ ஆங்கிள்ஸ் ஆர் 108 degree and 72 degree. Engla students, let us learn more about linear pairs. Inga parunga, the sum of all angles formed at a point on a straight line is 180. Adhavadhu enna na, inga straight line irukkilaya AOD, the straight line ku mele irukra ella angles ay add panna kadaisiya nammalku kadaikkakoodiyadhu ennadhu, 180 டிகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? த சம் ஆஃப் ஆல் ஆங்கிள்ஸ் ஃபார்ம் அட் எ பாயிண்ட் ஆன் எ ஸ்ட்ரெயிட் லைன் இஸ் 180 டிகிரி. அப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் ஏஓடியில் இருக்கிற ஒரு பாயிண்ட் ஓ இருக்கு இல்லையா, இந்த ஓவினுடைய ஆங்கிள் என்னென்னா 180 டிகிரி. பிகாஸ் த சம் ஆஃப் இந்த எல்லா ஆங்கிள்ஸையும் நம்ம ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 180 டிகிரி கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் இஸ் த சம் ஆஃப் த ஆங்கிள்ஸ் அட் எ பாயிண்ட் இஸ் 360. அதாவது ஒரு புள்ளியை சுற்றி இருக்கிற ஆங்கிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 360 டிகிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இங்கே அந்த புள்ளி என்னது, ஓ தான் அந்த புள்ளி. இந்த ஓவை சுற்றி இருக்கிற ஆங்கிள்ஸ் எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணால் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், 360 டிகிரி கிடைக்கும். அதாவது மெஷர் ஆஃப் ஆங்கிள் BOC அடுத்தது ப்ளஸ் மெஷர் ஆஃப் ஆங்கிள் COA ப்ளஸ் மெஷர் ஆஃப் ஆங்கிள் AOD ப்ளஸ் மெஷர் ஆஃப் ஆங்கிள் BOD. ஸோ இந்த புள்ளியை சுற்றி 4 ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் 4 ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. அந்த 4 ஆங்கிளையும் ஆட் பண்ணால் எக்ஸாக்ட்லி வி கெட் 360 டிகிரி. இதை தான் என்ன சொல்லுவாங்க, ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது ஆங்கிள்ஸ் ஆன் எ ஸ்ட்ரெயிட் லைன். த சம் ஆஃப் ஆல் ஆங்கிள்ஸ் ஆன் எ ஸ்ட்ரெயிட் லைன் இஸ் 180 டிகிரி. த சம் ஆஃப் ஆல் ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட் இஸ் 360 டிகிரி. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் 4, ஃபைன் த ஆங்கிள் ஆஃப் BOC. BOCனுடைய அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக, AOB இஸ் ஸ்ட்ரெயிட் லைன் அண்டு BOCயும் COAவும் ஒரு லீனியர் பேரா, போத் ஆர் லீனியர் பேர். ஸோ அப்போ த சம் ஆஃப் த லீனியர் பேர் என்னது, 180 டிகிரி. ஹியர்
measure of angle AOC and measure of angle BOC are linear pair. Therefore, the sum of the linear pair is 180 degree. That is AOC plus measure of angle BOC equal to 180 degree, because the sum of the linear pair is 180 degree. Now substitute the given values. Enna koduthirukanga na AOC inude alavu enadhu 120 degree. Measure of angle BOC enna nu theriyadhu, adha dhaan nam appo kandupidikka porom. Adha ezhudhikalam apdi BOC nu ezhudhikalam. Okay la, ipo paarenga indha 120 degree vandu equal ku right side la porappa plus 120 வந்து நாம் மாறிடும் minus 120 மாறிடும். That is BOC is equal to already equal இந்தான் 180 degree இருக்காது எழுதிக்குங்க. இந்த 120 இந்த செய்டு போருப்போம் minus 120 minus 120 degree. So minus பணானா வரும் 60 degree. Therefore the measure of angle BOC is equal to 60 degree. சரிங்களா. அடுத்தது எக்ஸாம்பிள் ஃபைவ் பாருங்கள். இது ஒரு பாயிண்ட் ஓவை சுற்றி நாலு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. அந்த நாலு ஆங்கிளில் மூணு ஆங்கிள்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒன்று வந்து ஏஓபி 20 டிகிரி, இன்னொன்று பிஓசி 40 டிகிரி, இன்னொன்று சிஓடி 50 டிகிரி. தென் ஃபைண்ட் அவுட் த வேல்யூ ஃபார் ஏஓடி. ஏஓடி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, சொல்யூஷன் போடுங்க. ஹியர் the sum of all the angles at a point is 360 degree. Therefore AOB plus BOC plus COD plus AOD equal to 360 degree. Since the sum of all angles at a point is 360 degree. சரிங்களா, இந்த பாயிண்ட்டை சுற்றி இருக்கிற எல்லா ஆங்கிள்ஸையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 360 டிகிரி கிடைக்கும். அதனால் இந்த பாயிண்ட் சுற்றி எத்தனை ஆங்கிள்ஸ் இருக்குது? 1, 2, 3, 4. இந்த 1, 2, 3, 4 இந்த நாலுத்தையும் ஆட் பண்ணால் எனக்கு 360 கிடைக்குது. இப்போ கொடுத்துருக்குற வேல்யூஸ் எல்லாம் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஏஓபியினுடைய வேல்யூ என்னது? ஏஓபி 20 டிகிரி ப்ளஸ் பிஓசி பிஓசி 40 டிகிரி ப்ளஸ் சிஓடி சிஓடி 50 டிகிரி ப்ளஸ் ஏஓபி சாரி ஏஓடி ஏஓடி. ஸோ இதனுடைய வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, அதனால் நம்ம அதை அப்படியே எழுதிக்கலாம். வித் கியூஸ் 360 டிகிரி. நவ் ஆட் த வேல்யூஸ். 20 + 40 = 60, 60 + 50 = 110. ஸோ 110 ப்ளஸ் ஏஓடி இஸ் ஈக்குவல் டு 360. ஸோ நம்மளுக்கு தேவைன்னது ஏஓடி தேவை. ஸோ ஆல்ரெடி இங்கே 360 டிகிரி இருக்கும். இங்கே இப்போ ப்ளஸ் 110 இந்தாண்டை வரும்போது ஆகிடும், மைனஸ் 110 மாறிடும். ஸோ இப்போ இதை மைனஸ் பண்ணுங்கள். 360 மைனஸ் 110 6 மைனஸ் 1 5 3 மைனஸ் 1 2 ஸோ 250. தேர்ஃபோர் த மெஷர் ஆஃப் ஆங்கிள் ஏஓடினது 250 டிகிரி. ஓகேங்களா, புரிதுங்களா இல்லையா? இப்போ இந்த நாலு ஆங்கிள்ஸில் ஒரு ஆங்கிள் தெரியாது, அதனுடைய வேல்யூ வந்து 250 டிகிரி. நெக்ஸ்ட் ஒன் இஸ் வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ். வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் நத்திங் பட் வென் டூ லைன்ஸ் ஆர் இன்டர்செக்ட் த பேர் ஆஃப் நான் அட்ஜஸ்ட் ஆங்கிள்ஸ் ஆர் நோன் ஆஸ் வெர்டிகலி ஆப்போசிட்ஸ். அதாவது என்னென்னா,
ஏஓபின்னு ஒரு லைன் இருக்குது, சிஓடின்னு ஒரு லைன் இருக்குது. இந்த ரெண்டு லைனுமே ஒரு புள்ளியில் மீட் ஆகுது, தட் இஸ் இன்டர்செக்ட் ஆகுது. ஓகேங்களா? அப்படி ஆகும்போது ஆங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகுது. எத்தனை ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது? இது ஒரு ஆங்கிள், இது ஒரு ஆங்கிள், இது ஒரு ஆங்கிள். சரிங்களா? இப்போ இதில் நம்ம நான் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த லைனை எடுத்துக்கிட்டோன்னா இதுவும் இதுவும் நான் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ், அப்படி தானே? சாரி, இதுவும் இதுவும் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ், இதுவும் இதுவும் தான் நான் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். ஓகேங்களா? இந்த ஆங்கிளும் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். பிகாஸ் பிஓஏவை எடுத்துக்கிட்டால் காமன் ஆம்னது ஓசி தான் காமன் ஆம், அண்ட் ஆல்சோ அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னது ஏஓசி அண்டு பிஓசி. இப்போ இது ரெண்டும் அட்ஜசன்ட், இது ரெண்டும் அட்ஜசன்ட். இப்போ அட்ஜசன்ட் இல்லாத இருக்கிற ஆங்கிள்ஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், வேர்டிகலி ஆப்போசிட்னு சொல்லுவோம். அப்போ அட்ஜசன்ட் இல்லாமல் இருக்கிறது இது, இதுக்கு அட்ஜசன்ட் நான் அட்ஜசன்ட் ஆங்கிள் எது? இது. இதுக்கு நான் அட்ஜசன்ட் ஆங்கிள் எது? இது. ஸோ இதை தான் நம்ம வேர்டிகலி ஆப்போசிட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வேர்டிகலி ஆப்போசிட். இந்த வேர்டிகலி ஆப்போசிட்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ரெண்டு லைன் வந்து இருக்குது இன்டர்செக்ட் ஆகுதுன்னா இந்த வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஈக்குவல். ஓகேங்களா? இப்போ L1 ஒரு லைன் இருக்குது, L2 ஒரு லைன் இருக்குது. இந்த ரெண்டு லைனுமே இன்டர்செக்ட் ஆகும் போது இந்த வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் இருக்குது இல்லையா, அதனுடைய மெஷர் வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதனுடைய ஆங்கிள் வந்து 30 டிகிரினா வெர்டிகலி ஆப்போசிட்டும் என்னவாக தான் இருக்கும், 30 டிகிரியாக இருக்கும். இப்போ இதனுடைய ஆங்கிள் 60 டிகிரினா வெர்டிகலி ஆப்போசிட்டாக இருக்க ஆங்கிளும் நவ்வாக தான் இருக்கும், 60 டிகிரியாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து சம்முக்கு நடுவில் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? த வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் 6. வாட் இஸ் த மெஷர் ஆஃப் ஆங்கிள், அதாவது ஏஓடியினுடைய வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. We already know that BO solution BOC and AOD BOC on AOD on vertically opposite angles because these two angles are non adjacent. அதனால் இது ரெண்டுமே என்ன சொல்லலாம், vertically opposite angles-னு சொல்லலாம். I already said that the measure of the vertically angles are equal. ஓகேங்களா? The angles இப்போ பாருங்கள், BOCயும் AOCயும் இதை ரெண்டுத்தினுடைய ஆங்கிள்ஸும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? Therefore, are vertically opposite, therefore BOC is equal to AOD, BOC யும் AOD யும் ஈக்குவல்னு சொல்கிறேன் பிகாஸ் போத் த ஆங்கிள்ஸ் ஆர் வெர்டிகலி ஆப்போசிட். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு BOD BOC ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், 30 டிகிரி இஸ் ஈக்குவல் டு AODனுடைய வேல்யூ என்ன, AOD தட் இஸ் எக்ஸ். அப்போ தேர்ஃபோர் X is equal to 30 டிகிரி. ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நம்ம இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம், ஃபஸ்ட்டு வந்து லைன் பார்த்தோம், அப்புறம் லைன் செக்மெண்ட் பார்த்தோம், அப்புறம் ரே பார்த்தோம், அடுத்தது பேரல் லைன்ஸ் பார்த்தோம், இன்டர்செக்டிங் லைன், பெர்பெண்டிகுலர் லைன்ஸ் பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பார்த்தோன்னா காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ் பார்த்தோம், சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னது இந்த சம் ஆஃப் த டூ ஆங்கிள்ஸ் 90 டிகிரி வரணும். சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்லாம் இந்த சம் ஆஃப் த டூ ஆங்கிள் இஸ் 180 டிகிரின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் பார்த்தோம் லீனியர் பேர் பார்த்தோம். லீனியர் பேர்னானது இந்த அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் வந்து ஆட் பண்ணால் 180 டிகிரி வரணும். அப்படி வந்ததுன்னா அது லீனியர் பேர். ஓகேங்களா? அட்ஜசன்ட் அடுத்தது அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் பார்த்தோம். அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னானது விச் ஹேவிங் த காமன் ஆர்ம் காமன் வெர்டெக்ஸ். ஓகேங்களா? அதுக்கு எய்தர் சைடாக இருக்கிறது வந்து அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வெர்டிகலி ஆப்போசிட் பார்த்தோம். வெர்டிகலி ஆப்போசிட்னானது இஃப் டூ லைன்ஸ் ஆர் இன்டர்செக்டிங் தென் த நான் அட்ஜசன்டிங் ஆங்கிள்ஸ் ஆர் செட் டு பி த வெர்டிகலி ஆப்போசிட்.
அப்படின்றத பார்த்தோம் சரிங்களா. அடுத்தது ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட். ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட்னானது த சம் ஆஃப் ஆல் ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட் இஸ் நோ இஸ் 360 டிகிரி. த சம் ஆஃப் ஆல் ஆங்கிள்ஸ் அட் ஏ பாயிண்ட் இஸ் 360 டிகிரி அப்படின்றத பார்த்தோம் ஓகேங்களா. ஸோ ஸ்டூடெண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து ட்ரான்ஸ்வர்சல் பற்றி பார்க்கலாம் ஓகேங்களா. அதில் வந்து சம்ஸ் பார்க்கலாம் ஓகேங்களா. தேங்க்யூ, ஹாவ் எ நைஸ் டே.